ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு எஸ்மா சமையல். இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி என்னன்னா சூப்பரான வெஜ் ஒயிட் பிரியாணிங்க. இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி நமக்காக இந்த பிரியாணி ரெசிபியை செஞ்சது என்னோட சிஸ்டர் தான் செஞ்சாங்க. அவங்க பெங்களூரில் இருந்து வந்திருக்காங்க. இன்றைக்கி அவங்களோட ஸ்பெஷல் ரெசிபி தான் நமக்காக ஷேர் பண்ணியிருக்காங்க. சாப்பிட ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்ததுங்க. இந்த பிரியாணி நம்ம சாப்பிடும்போது கண்டிப்பாக நான்வெஜ் பிரியாணி நமக்கு திகட்டி போயிடும், அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருந்தது. அது எப்படி செய்யலான்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் தட்டி விடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வெஜ் ஒயிட் பிரியாணிக்காக நாங்கள் எடுத்துருக்கக்கூடிய அரிசி என்னென்னா பிரியாணி அரிசி தாங்க எடுத்திருக்கோம். இது ரொம்ப ரொம்ப பொடிசாக சூப்பராக இருந்தது சாப்பாடுக்கு. நீங்கள் உங்களுக்கு விருப்பமான அரிசி எடுத்துக்கோங்க. கூடவே 100 கிராம் அளவுக்கு பச்சை பட்டாணி எடுத்து வச்சுருக்கோம். 1 டம்ளருக்கு 2 பெரிய வெங்காயம் வீதம், 3 டம்ளருக்கு 6 பெரிய வெங்காயம், 4 தக்காளி, கூடவே ஒரு 6-7 பச்சை மிளகாய் காரத்துக்கு எடுத்துருக்கோம். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்தளவுக்கு காரம் சேர்த்துக்கலாம். புதினா ஒரு கைப்பிடி எடுத்துக்கலாங்க. அதே போல் கொத்தமல்லி தழை ஒரு கைப்பிடி எடுத்துக்கலாம். இதை நல்லா கழுவிட்டு சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். கூடவே 3-4 பிரிஞ்சி இலை, 2 பெரிய பட்டை, 4-5 கிராம்பு, 2 ஏலக்காய், கொஞ்சமாக சோம்பு, அன்னாசிப்பூ 1, மராட்டி மொக்கு சின்னதாக ஒரு 3 இல்லை 4 எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நமக்கு மசாலா பொருள் போதுமானதாக இருக்கும். நம்ம ஒரு 50 கிராம் மட்டும் மீல் மேக்கர் எடுத்துருக்கோம். நாங்கள் இன்றைக்கி எடுத்துருக்கிறது சின்ன சைஸ். இப்போது குக்கரில் 100 மில்லி அளவுக்கு ஆயில் விட்டுக்கலாம். ஆயில் நல்லா காஞ்சதுக்கும் நம்ம எடுத்து வச்ச ஸ்பைசஸ் இதெல்லாம் சேர்த்துக்கலாம். ஸ்பைசஸ் நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம கட் பண்ணி வச்ச பெரிய வெங்காயம், பச்சை மிளகாய் ரெண்டையுமே சேர்த்துட்டு நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் ஆயிலே நல்லா வதங்கி வரட்டும். இப்போது வெங்காயம் வதங்கிறதுக்காக கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து வதக்கும் போது வெங்காயம் சீக்கிரமாகவே வதங்கி வரும். இது நல்லா பொன்னிறமாக வதங்கி வர வரைக்கும் நம்ம பொறுமையாக எண்ணெய் தெளிய செய்யணும். எண்ணெய் ஒவ்வொன்றும் தெளிய செய்யும் போது தான் அதோட டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போது 3 டம்ளர் அரிசிக்கு 3 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சி வச்சுருந்தோம். அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் அது ஒரு பக்கம் வணங்குற டைமில் மீல் மேக்கருக்காக ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி வச்சுருக்கோம். தண்ணி நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா மீல் மேக்கரை சேர்த்துட்டு பொங்கும் போது ஸ்டவ் ஆஃப் பண்ணி வச்சுக்கோங்க. இதை ஒரு 3-4 தடவை நல்லா பச்சை தண்ணி ஊற்றி ரிப்பீட்டடாக கழுவி நல்லா புழிஞ்சிட்டு தண்ணி சுத்தமாக இல்லாத ட்ரைன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போது வெங்காயம், இஞ்சி பூண்டு எல்லாமே நல்லா வதங்கி வந்துடுச்சு. இது கூட நம்ம கட் பண்ணி வச்ச தக்காளியை சேர்த்துக்கலாம். கூடவே நம்ம கழுவி சுத்தம் பண்ணி வச்ச பட்டாணியும் சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம ஃப்ரெஷ்ஷாக பட்டாணி கிடைக்காத போது ஊற வச்ச பட்டாணி பேக்கெட்டில் தான் வாங்குவோம். அது எந்த அளவுக்கு வேகும்னு தெரியாதுல்ல. அதனால் நம்ம தக்காளி சேர்த்தும் போதே பட்டாணியும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடும்போது அது நல்லா சீக்கிரம் நமக்கு வெந்து வரும். தக்காளி நல்லா மேஷ் ஆகிற வரைக்கும் பொறுமையாக அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா வதக்கி விடுங்க. இது வதங்க நமக்கு பட்டாணி, வெங்காயம்னு எல்லாமே நல்லா வெந்து வதங்கி வந்துடும். கூடவே பச்சை வாசம் எல்லாம் போயிட்டு எண்ணெய் தெளிய ஆரம்பிக்கும். அந்த டைமில் நம்ம கட் பண்ணி வச்ச கேரட் பீன்ஸ் சேர்த்துக்கலாம். நாங்கள் இன்றைக்கி 1/4 கிலோ அளவுக்கு கேரட் பீன்ஸ் எடுத்து சேர்த்துருக்கோம். அதாவது 1/2 கிலோவுக்கு மீல் மேக்கர் ஒரு 50 கிராம், பட்டாணி ஒரு 100 கிராம், 1/4 கிலோ அளவுக்கு கேரட் பீன்ஸ் கலந்து சேர்த்துருக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்ல வெண்ணெயிலே வேகிற வரைக்கும் வதங்க போகுது. அதுக்கு முன்னாடி நம்ம எடுத்து வச்ச புதினா, கொத்தமல்லி தலைகளையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். புதினா, கொத்தமல்லி தலை நம்ம எண்ணெயிலேயே சேர்த்துட்டு வதக்கும் போது அதோட ஃப்ளேவர் வந்து நம்ம கடைசி சாப்பிட்ற வரைக்குமே இருக்கும். சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் மணமாகவும் இருக்கும். இப்போது நம்மளோட காய் எல்லாமே இப்போது எண்ணெயிலே கொஞ்சம் நேரம் நல்லா வதங்கி வர போகுது. அதுக்கு முன்னாடி நம்ம கழுவி சுத்தம் பண்ணி வச்ச மீல் மேக்கரை சேர்த்துக்கலாம். பொதுவாக பெரிய மீல் மேக்கரை விட பிரியாணிக்கு இந்த மாதிரி சின்ன மீல் மேக்கரை சேர்த்துட்டா அதோட டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நாங்கள் எப்பயுமே இந்த மாதிரி வெஜ் பிரியாணிக்கு சின்ன மீல் மேக்கர் தாங்க சேர்த்துவோம். உங்களுக்கு விருப்பம் இருந்ததுன்னா நீங்கள் பெரிய மீல் மேக்கர் கூட சேர்த்துக்கோங்க. இது இப்போது எண்ணெயிலேயே நல்லா வதங்கி வெந்து வந்துடும். அதாவது ஒரு 3/4 வெந்துடும் காய். அதுக்கப்புறமா 1 டம்ளருக்கு 2 டம்ளருங்கிற விதத்தில் தண்ணி சேர்த்துருக்கோம். 3 டம்ளர் அரிசிக்கு 6 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கோம். இது சாப்பாடுக்கு கரெக்டாக இருக்கும். தண்ணி நல்லா கொதிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம ஊற வச்சுருந்த அரிசியை இது கூட சேர்த்துக்கலாம். அரிசி சேர்த்துட்டு இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு, காரம் எது வேணாலும் செக் பண்ணிக்கோங்க. நம்ம பிரியாணிக்கு எந்த ஒரு மிளகாத்தூளோ
தயிரோ லெமனோ சேர்த்தலைங்க. நம்ம கரெக்டாக கச்சிதமாக என்னென்ன தேவையோ அது எல்லாத்தையுமே இதில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். இதே மாதிரி நீங்கள் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்க்கும்போது அதோட டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். நம்ம நான்வெஜ் பிரியாணி செய்கிறதையும் காட்டிலும் இந்த பிரியாணி ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும்னு தான் சொல்லணும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. இப்போது இதை வச்சு ஒரு விசில் விட்டுக்கலாம். இப்போது ஒரு விசில் வந்துடுச்சு. நம்மளோட பிரியாணி சூப்பராக வெந்துட்டு பொல பொலன்னு ரெடியாகி வந்துடுச்சுங்க. இதை இப்போ அடுப்பை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு கீழே இறக்கி வச்சுக்கலாம். இப்போது நம்ம பிரியாணியை நல்லா மென்மையாக நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அதாவது காயெல்லாம் வெந்துட்டு நல்லா மேலே இருக்கும். அதை அரிசி உடையாத போல் நம்ம பொறுமையாக எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். பாருங்க, நம்மளோட பிரியாணி தனித்தனியாக ஒவ்வொரு அரிசியும் சூப்பராக வெந்துட்டு பொல பொலன்னு ரெடியாகிடுச்சு. சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. இதே மாதிரி நீங்கள் பிரியாணி செஞ்சு கொடுக்கும்போது நான்வெஜ் பிரியாணி சாப்பிட்றத விட இந்த பிரியாணி தான் ரொம்ப சூப்பராக இருக்குன்னு சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் கையில் எடுத்து காட்டும் போதே தெரியும் உங்களுக்கு சாப்பாடு எந்த அளவுக்கு தனித்தனியாக வந்திருக்குன்னு. இதை செஞ்சுட்டு டேஸ்ட்டு பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இதை ரிப்பீட்டடாக உங்கள் பசங்க கேட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி நம்மளோட வெஜ் ஒயிட் பிரியாணி சூப்பராகவும் ரொம்ப ரொம்ப சுவையாகவும் இருந்ததுங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் ஒரு முறை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை மறக்காமல் எங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ப்ளீஸ் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் மை வீடியோ அண்ட் கீப் சப்போர்ட் மீ ஃப்ரெண்ட்ஸ்.